மனிதர்கள் இல்லாத உலகத்தில் தேனீக்களால் உயிர் வாழ முடியும். மனிதர்கள் இல்லாத உலகத்தில் பூச்சிகளாலேயோ பறவைகளாலேயோ உயிர் வாழ முடியும். ஆனால் இவைகளெல்லாம் இல்லாத உலகத்தில் மனிதனால் கொஞ்ச நாள் கூட உயிர் வாழ முடியாது. ஒரு கருத்து கணிப்பு சொல்லுது, தேனீக்கள் இல்லாத உலகத்தில் மனிதனால் 4 வருஷம் கூட உயிர் வாழ முடியாது அப்படின்னு. ஒரு பொருளோட அருமை அது இல்லாத போது தான் நமக்கு தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு உயிரினத்தோட அருமை அது அழிஞ்சதுக்கு அப்புறம் தான் நமக்கு புரிய வருது. ஒரு இனம் அழிஞ்சா எப்படிப்பட்ட உணவு சங்கிலியில் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன உதாரணம் தான் இந்த பதிவு. டூடு அப்படிங்கிற பறவை இனத்தை மனுஷன் அடித்ததுனால எப்படிப்பட்ட இயற்கை சமநிலையற்ற தன்மையை மொரிஷியஸ் நாட்டில் ஏற்படுத்தியிருக்கான் அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வணக்கம், நான் உங்கள் பிரின்ஸ் ஆஃப் டைகர்ஸ். 15ஆம் நூற்றாண்டின் இறுதி காலம் வரையிலும் இந்தியாவுடனான வணிக தொடர்பை ஐரோப்பிய நாடுகள் தரை வழியாக தான் பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. அப்போது இருந்த ரோமானிய அரசு அந்த தரை வழி பாதையை முடக்கவே உடனடியாக கடல் வழி பாதையை கண்டுபிடிக்க வேண்டிய சுச்சுவேஷனுக்கு ஐரோப்பிய நாடுகள் தள்ளப்பட்டாங்க. அதன் ஒரு பகுதியாக தான் கொலம்பஸ், வாஸ்கோடகாமா போன்ற மாலுமிகள் இந்தியாவை நோக்கிய கடல் வழி பயணத்தை மேற்கொள்ள காரணம். இதில் என்ன இன்னொரு கோஇன்சிடென்ஸ்னா, இந்தியாவை கண்டுபிடிக்க சென்ற கொலம்பஸ் அமெரிக்காவை கண்டுபிடிச்சது தான். நான் எதுக்கு இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கேன், மேட்ருக்கு வரேன். அப்படி ஒரு கடல் பயணத்தை டச்சுக்காரர்கள் 1505ஆம் ஆண்டு மேற்கொள்ளும்போது மாலுமிகளோட தண்ணீர் தேவையை பூர்த்தி செய்யறதுக்காக மொரிஷியஸ் அப்படிங்கிற தீவில் கப்பலை நிலைநிறுத்துகிறாங்க. அப்போ தான் டூடு அப்படிங்கிற பறவையை பார்க்குறாங்க. 1507ஆம் ஆண்டு வரை இப்படி ஒரு இனம் இருக்குது அப்படின்னு யாருக்குமே தெரியாது. இந்த டூடு பறவை வான்கோழி மாதிரி இருக்கும். இதனுடைய அதிகபட்ச எடை 13லிருந்து 21 கிலோ வரலும் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. டூடுங்கிற பறவையால் பறக்க முடியாது. முட்டையிட்டு குஞ்சு பறிக்கக்கூடிய ஒரு பறவை இனம். 1507ஆம் ஆண்டு திரும்ப வந்த டச்சுக்காரர்கள் இந்த மொரிஷியஸ் தீவை ஆப்பிரிக்க கைதிகளை சிறைப்பிடிக்கக்கூடிய ஒரு இடமா தான் அவங்க பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. அப்போது வந்த டச்சுக்காரர்கள் சில பாலூட்டிகளையும் மொரிஷியஸ் தீவுக்கு கொண்டு வராங்க. பாலூட்டிகளே இல்லாத மொரிஷியஸ் தீவில் பாலூட்டிகள் வந்ததால் அந்த டூடு பறவையால் ரொம்ப நாளைக்கு நிலைக்க முடியலை. அது மட்டும் இல்லாமல் மனிதர்கள் இந்த டூடு பறவையை மாமிசத்துக்காக வேட்டையாடவும் செஞ்சாங்க. கிபி 1598ஆம் ஆண்டு வரை போர்ச்சுகீசியர்கள் இந்த மொரிஷியஸ் தீவை தங்களது கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் வந்த ஆங்கிலேயர்கள் இந்த தீவை கைப்பற்றுறாங்க. அவங்களும் இந்த டூடு பறவையோட சுவை பிடித்து போகவே இந்த டூடு பறவையை வேட்டையாட ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆங்கிலேயர்கள் மொரிஷியஸ் தீவில் உள்ள காடுகளை அழித்து மக்களையும் குடியேற்ற ஆரம்பித்தாங்க. இதனால் மிகப்பெரிய போராட்டத்தை சந்திக்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டது இந்த டூடு பறவை இனம். போகிறவங்க எல்லாம் இந்த டூடு பறவையை வேட்டையாட ஆரம்பிக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் இந்த டூடு பறவையே பார்க்க முடியாத சூழ்நிலை ஏற்படுது. இந்த செய்தி பிரிட்டிஷ் அதிகாரிகள் கிட்ட போகும்போது அவங்க ஒரு உத்தரவிடுறாங்க. ஒட்டுமொத்தமாக மொத்தம் எத்தனை டூடு பறவைகள் இருக்குது அப்படின்னு கணக்கெடுப்பு நடத்த உத்தரவிடுறாங்க. அப்போ தான் தெரிய வருகிறது, ஒரே ஒரு டூடு பறவை கூட அந்த மொரிஷியஸ் தீவில் இல்லைன்னு. மிகப்பெரிய ஒரு இன அழிப்பையே அங்கே மொரிஷியஸ் தீவில் ஏற்படுத்தியிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். கிபி 1681ஆம் ஆண்டு டூடு பறவை இனம் அழிந்து விட்டது அப்படின்னு பிரிட்டிஷ் அரசாங்கம் ஒரு அறிவிப்பை வெளியிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அழிந்து போன இனங்கள் பட்டியலில் இந்த டூடு பறவை இனத்தையும் சேர்த்துக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு பறவை இனத்தையே அழிஞ்சிட்டு ஈஸியாக டூடு பறவை இனம் அழிஞ்சு போச்சுன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அப்போது அவங்களுக்கு இந்த பறவையால் எப்பேற்பட்ட பாதிப்புகள் ஏற்பட போகுதுன்னு அவங்களுக்கு தெரியாமல் போயிடுச்சு. ஆனால் கிட்டத்தட்ட 338 வருடங்கள் கழிச்சு தான் இதனுடைய விளைவுகள் தெரிய வருது. அது என்னன்னா, மொரிஷியஸ் தீவுக்குன்ட்டு பிரத்யேகமான கல்வாரியா அப்படிங்கிற ஒரு மர இனம் இருக்குது. இப்போ இருக்க கல்வாரியா மரங்களோட குறைந்தபட்ச வயது 300லிருந்து 400 வயசு தான் இருக்கும். ஏன் அதுக்கப்புறம் மரங்களே வளரலையா அப்படின்னு கேட்டால் அங்கே தான் ஒரு மிகப்பெரிய ட்விஸ்டே இருக்குது. இங்கே தான் டூடு பறவையோட பேர் அடிபடுது. டூடு பறவையோட பிரத்யேக உணவுகள் அப்படின்னு பார்த்தா பழங்கள் தான். முக்கியமாக இந்த கல்வாரியா மரத்தோட பழங்களை தான் அதிகமாக சாப்பிட்டு கழிவாக கொட்டைகளை வெளியிடும். இந்த கொட்டைகள் டூடு பறவையோட குடலில் ஒரு குறிப்பிட்ட வெப்பநிலையிலிருந்து வெளியே வரும் கொட்டைகளால் மட்டும்தான் வளரக்கூடிய தன்மையை பெறுது அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த டூடு பறவை அழிந்ததுனால அந்த கல்வாரியா மரங்கள் அதுக்கப்புறம் வளரல அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்போ அந்த கல்வாரியா மரமும் அழியக்கூடிய இனங்கள் பட்டியலில் சேர்த்திருக்காங்க. ஒரு சின்ன பறவையால் மிகப்பெரிய இயற்கை மாற்றத்தை ஏற்படுத்த முடியும் அப்படின்னு இந்த டூடு பறவை மூலம் நாம் தெரிஞ்சிருப்போம்னு நினைக்கிறேன். இந்த கல்வாரியா மரத்தை காப்பாற்ற ஆராய்ச்சியாளர்கள் மிகப்பெரிய ஆராய்ச்சிகள்லாம் செஞ்சுக்கிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த டூடு பறவை இனத்தையும் திருப்பி மீட்டெடுக்க ஆராய்ச்சியாளர்கள் முயற்சிகளும் செஞ்சுக்கிட்டு வராங்க.
ஒரு சின்ன பறவை இனம் மிகப்பெரிய இயற்கை சமநிலையற்ற தன்மையை மொரிஷியஸ் நாட்டில் ஏற்படுத்தியிருக்கு. நம்ம நாட்டிலையும் பல இனங்கள் அழியக்கூடிய நிலையில் இருக்குது. எடுத்துக்காட்டால் சிட்டுக்குருவி, தட்டாம்பூச்சி, கழுகு போன்ற இனங்கள். இதையெல்லாம் காப்பாற்றலைன்னா நமக்கும் 400 வருஷம் கழிச்சு தான் இதனுடைய அருமை தெரியும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.